வணக்கம் டாலுமா மை டியர் டாலுமா சிம்பிளிஃபை வித் ஆர்டிஸ்ட் இந்த செக்மெண்ட்ல உங்களை வெல்கம் பண்றதுல செம்ம ஹாப்பியா இருக்கு. இப்ப எந்த செலிபிரிட்டி நம்ம கூட ஜாயின் பண்ணிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இவரை வந்து நம்ம வீட்டு பிள்ளைப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ரொம்ப க்ளோஸ் டு அவர் ஹார்ட் அப்படின்னு சொல்லலாம். அண்ட் இவரை எப்படி இன்ட்ரடியூஸ் பண்ணலாம், தெய்வ மகள்னு சொன்னா டக்கு நீங்க கேப்சர் பண்ணிருவீங்களா, பிரகாஷ் அப்படின்னு சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணட்டுமா, இல்ல இவரோட ஒரிஜினல் பேரை சொல்லி நான் இன்ட்ரடியூஸ் பண்ணட்டுமா? உங்க சார்பா டாலுமா நான் ரொம்ப ஹாப்பியா வெல்கம் பண்றேன் கிருஷ்ணா அவர்களை. Hi Mayal, hi everyone, I hope you all are doing fine. Thank you so much Krishna. And எனக்கு நினைவு தெரிஞ்ச உங்களை நான் ஃபர்ஸ்ட் பார்த்தது அப்படிங்கிறது சஹானா சீரியல்ல தான். ரொம்ப அழகா உங்களுடைய நடிப்பை நீங்க வெளிப்படுத்திருப்பீங்க. ஸோ இயக்குனர் சிகரம் கே பாலச்சந்திரன் அவர்களோட இருக்கக்கூடிய அந்த அழகான தருணங்கள் அனுபவங்கள் அதை பத்தி எங்களோட பகிர்ந்துக்கிறீங்களா? சஹானா ஷூட் பண்ணும்போது நான் கேபி சார் கிட்ட நிறைய திட்டு வாங்கியிருக்கேன், அடியும் வாங்கியிருக்கேன். பட் there is one memory I'll never forget. Sahana was a music based serial, so first song shoot panumbodhu lip sync pananum na first take le mudichitan. Kibi sir dirinu vandu katti pudichitaru. I can never forget that. And I was even lucky to work in KB sir oda stage play Orukudai Paasam. Adula KB sir oda act pannaru, na avaroda pera na nadichan. It was a beautiful experience. So many memories. I don't know what to share. It was beautiful. Wow, that's so nice. So beautiful memories la. And next question irada. In the lockdown situation la oru orthukku oru oru perception oru oru realization irundhukum. In the lockdown situation la neenga unarndha oru sila vishayangal adha pathi enga kuda share panikringa. This lockdown, you know, this COVID fear has put us under a lot of pressure. Financially, physically, emotionally, and this has been a testing time. Your patience, your tolerance, your level of understanding and caring for other people at home, this has all been tested. Trying to spend time constructively and creatively, even if it means lying on your sofa without disturbing others' peace of mind. Basically, our inner strength has been tested. And I think we all have done good. In a way, it's true. இன்னொரு விஷயம் ஞாபகம் வருது, நீங்க சிதம்பர ரகசியம்ல நடிச்சிருக்கீங்க. இயக்குனர் நாகா, வாவ் சச் எ நைஸ் டைரக்டர் ஹி இஸ். அவரோட ஷார்ட்ஸ், அவருடைய ஸ்டோரிஸ் எல்லாமே மிஸ்டீரியஸா இருக்கும், ஒரு ஹாரர் கலந்துருக்கும். அண்ட் இந்த மாதிரி மிஸ்டீரியஸ் அண்ட் ஹாரர் ஸ்டோரிஸ்ல நீங்க நடிச்சிருக்கீங்க ஆனந்தபுரத்து வீடு, சச் எ நைஸ் மூவி இட்ஸ். ஸோ இதுல இருக்கக்கூடிய அந்த அனுபவங்கள் பத்தி சொல்றீங்களா? இந்த ஹாரர் அண்ட் மிஸ்டீரியஸ் ஸ்டோரிஸ் எல்லாம் ஷூட் பண்ணும்பொழுது எப்படி இருக்கும் அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு எங்களுக்கும் ஆர்வமா இருக்கு. ஒரு சில விஷயங்கள் எங்களுக்காக பிளீஸ். Shooting for Anandapurthu Veedu was fun because it was the same team of Chidambaram Ragasiyam, almost the same team. Director Naga sir, cameraman, assistant director. So it was more like a family unit. So scene mudichittu I'll be helping the assistant directors or set or somebody. So cameraman was sollirkaru, dei ini actor ah vandirukka appa sama ukkara, enak horror padona romba pidikum. So in the padathula I was very excited in the pay vara scenes ella epdi shoot panna poranga. So I realized it's very challenging. It's not an easy job and it was a great experience. Very interesting. And ungala next plans and projects pathi ipadkana clue kedaikuma illa lockdown ku appuram dhaan kedaikuma ennoda adutha project? See, discussions are on, so once the lockdown is over I will let you guys know. நீங்க எங்க வீட்டு பிள்ளையா மாறினது இந்த சின்ன திரையில இருந்து தான். ஸோ இந்த சின்ன திரை அனுபவங்கள், அதுல நீங்க நிறைய ஆர்டிஸ்ட் அண்ட் டைரக்டர்ஸோட எல்லாம் ஒர்க் பண்ணிருப்பீங்க. அதுல இருந்து நீங்க கத்துக்கிட்ட விஷயங்கள், அந்த அனுபவங்கள்ல இருந்து அதை பத்தி ஒரு சில விஷயங்கள் எங்களுக்காக ஷேர் பண்ணுங்க. I am thankful to all the directors who gave me a chance in films. சரண் சார், இதய திருடன், நாகா சார், ஆனந்தபுரத்து வீடு, அறிவழகன் சார், ஈரம். பட் ஐ எம் ஹாப்பி வேர் ஐ ஆம், சின்ன திரை. And I have been very lucky to work with big names, KB sir, Radhika madam, director Naga sir, director Kumaran sir, Vigadan Productions, director Selva sir, director Rajiv sir, and at the same time have the love and affection of so many well-wishers and fans. I'm very lucky and I'm happy.
தேங்க்யூ ஸோ மச் கிருஷ்ணா, உங்களுடைய நேரத்துக்கும் நீங்கள் ரொம்ப அழகான அனுபவங்கள் எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. கேட்கறதுக்கு எங்களுக்கும் ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்தது, பார்க்கறதுக்கும் ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்தது. ஏன்னா அவ்வளோ எக்ஸ்பிரசிவாக நீங்கள் வந்து இந்த விஷயங்கள்லாம் ஷேர் பண்ணிட்டு இருந்தீங்க. அண்ட் உங்களுடைய நெக்ஸ்ட் பிளான்ஸ் அண்ட் ப்ராஜெக்ட்ஸ் பற்றி சீக்கிரமாக ரிவீல் பண்ணுங்கள், அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு எங்களுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்குது. அண்ட் தென் அது எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக அமையட்டும் அப்படிங்கிற அந்த வாழ்த்துக்களையும் நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். ஸோ டாலுமா, மை டியர் டாலுமா, அடுத்தது என்ன கைண்ட் ஆஃப் வீடியோ உங்களுக்கு ரெடியாக இருக்குது அப்படிங்கிறது surprise. And meanwhile, Facebook, Instagram, இங்கேயும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணலாம். அண்ட் உங்களோட ஃபீட்பேக் அண்ட் சஜஷன்ஸ், எந்த மாதிரி டாபிக்ஸ் நான் கவர் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான ஐடியாஸ் அதெல்லாமும் நீங்கள் கண்டிப்பாக கொடுக்கலாம். அண்ட் இதோடு சேர்த்து ஷோ சம் லவ் என்னுடைய சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சாரி நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் ஸ்டே சேஃப், மாஸ்க் வேர் பண்ணிக்கோங்க, க்ளவுஸ் வேர் பண்ணிக்கோங்க, பாசிட்டிவாக இருங்க, ஹாப்பியாக இருங்க. சரா.